உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. ஸோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனலை ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸை மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர் மாடல் என்னென்ன இருக்குன்றத பார்க்கலாம். வாட்டர் ஹீட்டர் அப்படின்னாலே கண்டிப்பா டியூரிங் சம்மர் அந்த மாதிரி டைம்ல யூஸ் பண்ண முடியாது. ரெய்னி சீசன்லயும் விண்டர் சீசன்லயும் அதிகமா யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்டா இருக்கு. வாட்டர் ஹீட்டர்ல ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர், அதே மாதிரி உங்களுக்கு இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் அப்படின்ற மாதிரி ரெண்டு வெரைட்டிஸ்ல இருக்கு. அதாவது பாத்ரூம்ல யூஸ் பண்ற மாதிரி. இதுல ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர் அப்படின்னா ஒன்ஸ் நீங்க ஹீட்டர் ஆன் பண்ணி குறிப்பிட்ட டைமுக்கு டைம் ஆன் பண்ணி நீங்க ஹீட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே அது அந்த நாள் முழுக்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி சூடாவே இருக்கும். இன்ஸ்டன்ட்னா சுவிட்ச் போட்டீங்கன்னா கொஞ்ச நேரத்துல உடனே ஹீட் அப் ஆகி உடனே உங்களுக்கு வாட்டர் ஃப்ளோ ஆகும். ஒன் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இமிடியேட்டாவே வாட்டர் கூல் டவுன் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமா இருக்கு. ஸோ அதனால தான் பெரும்பாலும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர் சூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா வீட்டுல நிறைய பேர் இருப்பாங்க. 15 லிட்டர்ஸ்ல வாட்டர் ஹீட்டர் இருக்கு, 25 லிட்டர்ஸ்ல வாட்டர் ஹீட்டர் இருக்கு. ஸோ நம்ம வீட்டுல எவ்வளவு பேர் இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாட்டர் ஹீட்டர் சூஸ் பண்றது ரொம்ப அவசியமானது. வாட்டர் ஹீட்டர்ல பாத்தீங்கன்னா இப்போ நீங்க ஒரு 15 லிட்டர் சூஸ் பண்ணீங்கன்னா ஒரு 3 பேர் இருந்தாங்கன்னா ஓகே, மேக்ஸிமம் 2 பேருக்கு தான் கரெக்டா இருக்கும். அது 25 லிட்டர்னா 3ல இருந்து ஒரு 4 பேர் தாராளமா குளிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க ஒரு 15 to 20 மினிட்ஸ் மட்டும் ஆன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே உங்களுக்கு ஹாட் வாட்டர் அப்படியே மெயின்டைன் ஆகும் அந்த வாட்டர் ஹீட்டர்ல. அதுக்கப்புறம் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான வாட்டர் ஹீட்டர்ல பவர்ஃபுல்லான ஹீட்டிங் எலிமெண்ட் உள்ள இன்பில்ட் பண்ணிருக்காங்களான்றத பாத்துக்கோங்க. ஸ்டாண்ட் பை கட் ஆஃப், அதாவது ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப் நம்மளுக்கு சுவிட்ச் ஆன்ல இருக்கும் பொழுதே இருக்குதா அந்த மாதிரியான விஷயம், அதாவது ஓவர் ஹீட் ஆச்சு அப்படின்னா ஆட்டோ கட் ஆஃப் ஃபீச்சர் கொடுத்திருப்பாங்க. சோ அதையும் பாத்துக்கோங்க. பிரஷர் பார் செட்டிங் மோர் தென் 8 பார்ல வருதா அப்படிங்கறத பாருங்க. ஸ்மார்ட் ஷீல்ட் கரோஷன் ப்ரொடெக்ஷன்ஸ் நம்மளுக்கு நம்ம வாங்கக்கூடிய அந்த வாட்டர் ஹீட்டர்ல இருக்கா அப்படிங்கறதையும் பாருங்க. அட்வான்ஸ்டு லெவலான சேஃப்டி ஃபீச்சர்ஸ் எல்லாமே நம்ம வாங்கக்கூடிய அந்த வாட்டர் ஹீட்டர்ல இருக்கா அப்படிங்கறதையும் பாருங்க. அண்ட் மிக முக்கியமான ப்ரொடெக்ஷன்ஸ் எல்லாமே ஓவர் ஹீட் ப்ரொடெக்ஷன், ஷார்ட் சர்க்யூட் ப்ரொடெக்ஷன் இதெல்லாம் இருக்குதா இல்லையா அப்படிங்கறதையும் நம்ம ஒரு வாட்டர் ஹீட்டர் சூஸ் பண்ணும்போது டீடைலா பார்க்கணும். கேபிலரி தெர்மோஸ்டாட் கொடுத்திருக்காங்களா, ஆட்டோ கட் ஆஃப் நம்ம முன்கூட்டியே சொன்ன மாதிரி அந்த ஃபீச்சர் இருக்கான்றத பாத்துக்கோங்க. மோர் தென் 2000 வாட்ஸ்க்கு மேல வரக்கூடிய வாட்ல இருக்கக்கூடிய ஒரு நல்ல வாட்டர் ஹீட்டரை சூஸ் பண்ண பாருங்க. அண்ட் வாரண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 1 இயர்க்கான ப்ராடக்ட் வாரண்டியும் டேங்குக்கான சம் பீரியட் ஆஃப் வாரண்டியும் கம்பெனி நம்ம என்ன சூஸ் பண்றோமோ அதை டிபெண்ட் பண்ணி இருக்கும். சோ இந்த மாதிரியான பெஸ்டான ப்ராடக்ட்டை வாங்குறதுக்கு கண்டிப்பா நீங்க நம்மளுடைய லிங்கை செக் பண்ணுங்க. இப்போ வாங்க அந்த டாப் 5 பெஸ்ட் வாட்டர் ஹீட்டர் மாடல் என்னென்ன இருக்குன்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம டெலகிராம் அண்ட் வாட்ஸ்அப் சேனலை மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல நம்ம போடக்கூடிய நிறைய விதமான அப்டேட்ஸ், பிளிப்கார்ட் அண்ட் அமேசான் ஆஃபர்ஸ் எல்லாமே நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். கண்டிப்பா நீங்க ஃபாலோ பண்ணுங்க. பேங்க் ஆஃபர்ஸ் எல்லாமே நம்ம இமீடியட்டா அப்டேட் பண்ணிட்டே இருக்கும். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல Bluehot வாட்டர் ஹீட்டர் பத்தி பார்க்க போறோம். 6 லிட்டர் ஸ்டோரேஜ் எலக்ட்ரிக் வாட்டர் ஹீட்டர் கெய்சர் மாடலா வருது. 2000 வாட்ஸ் ஆன்டி ரஸ்ட் கிளாஸ் லைன் டேங்கா கொடுத்திருக்காங்க. ஆட்டோ கட் ஆஃப் ஃபங்க்ஷன் இருக்கு. எஃபிஷியன்டான பெர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்கலாம். மெக்னீசியம் ஆனோட் அண்ட் டெம்பரேச்சர் அட்ஜஸ்டபிள் நாப் இருக்குதுல. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 5890 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 350 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல Polycab வாட்டர் ஹீட்டர் பத்தி பார்க்க போறோம். 15 லிட்டர் 2 கிலோவாட் 5 ஸ்டார் ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர் மாடலா வருது. கிளாஸ் லைன் டேங்க் அண்ட் கேபிலரி தெர்மோஸ்டாட்டும் கொடுத்திருக்காங்க. ரஸ்ட் ப்ரூஃப் இன்ஜினியரிங் அண்ட் பிளாஸ்டிக் பாடி இருக்கு. 2 இயர்ஸ்க்கான ப்ராடக்ட் வாரண்டியும் 5 இயர்ஸ்க்கான இன்டர் டேக் வாரண்டியும் தராங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 6350 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 2 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல Havells வாட்டர் ஹீட்டர் பத்தி பார்க்க போறோம். 4 ஸ்டார் 10 லிட்டர் ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர் அண்ட் 2000 வாட்ஸ் மாடலா வருது. டெம்பரேச்சர் செட்டிங் between 25 டிகிரி செல்சியஸ் to 75 டிகிரி செல்சியஸ் வரும். 4 கிளாஸ் டெக்னாலஜி வித் சிங்கிள் வெல் டிசைனா தராங்க. இன்காலி கிளாஸ் கோட்டட் ஹீட்டிங் எலிமெண்டோட வருது ப்ராடக்ட். அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 6498 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1271 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல Crompton வாட்டர் ஹீட்டர் பத்தி பார்க்க போறோம். கிளாஸ் லைன் கோட்டிங் அண்ட் 10 லிட்டர்க்கான ஸ்டோரேஜ் வாட்டர் கெய்சரா வருது. ஸ்மார்ட் ஷீல்ட் கரோஷன் ப்ரொடெக்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. அட்வான்ஸ்டு 3 லெவல் சேஃப்டி, டெம்பரேச்சர் கண்ட்ரோல் நாப், 8 பார் பிரஷர் அண்ட் ரஸ்ட் ப்ரூஃப் பாடியா கொண்டு வந்திருக்காங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 6850 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு.
4th பிளேஸ்ல Faber water heater பத்தி பார்க்க போறோம். 15 லிட்டர் vertical storage water heater வருது. Heating indicator and 8 bar pressure வரும். Titanium glass line coated tank, temperature control, MFV, valve and auto cut off feature ஓட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 6990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 94 verified reviews இருக்கு. Third பிளேஸ்ல ஹையர் வாட்டர் ஹீட்டர் பத்தி பார்க்க போறோம். 10 லிட்டர் வெர்டிகல் ஷாக் ப்ரூஃப் அண்ட் ABS பாடி மாடலா வருது. ஷாக் ப்ரூஃப் வாட்டர் ஹீட்டர் அண்ட் ட்வின் சென்சார் கொடுத்திருக்காங்க. தெர்மோஸ்டாட் அண்ட் தெர்மல் கண்ட்ரோல் வித் 8 பார் பிரஷரோட வருது. எக்ஸ்ட்ரா லாங் அண்ட் திக் மெக்னீசியம் ராடும் கொடுத்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 8280 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 143 verified reviews இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல Bajaj water heater பத்தி பார்க்க போறோம். 15 லிட்டர் எலக்ட்ரிக் ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர் மாடல், டேங்க் வித் மெரைன் கிரேட் கிளாஸ் லைன் கோட்டிங் கொடுத்திருக்காங்க. யூனிக் வெல்டிங் ஃப்ரீ ஜாயிண்ட் டெக்னாலஜி இருக்கு. தெர்மோஸ்டாட் நாப் ஃபார் டெம்பரேச்சர் செட்டிங்ஸ்க்காக கொண்டு வந்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 8416 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 1 verified reviews இருக்கு. First place la Voltas water heater பத்தி பார்க்க போறோம். 25 லிட்டர் 5 star rated storage water heater, 100% copper element polyethylene insulation இருக்கு. Magnesium anode tank and 6 level safety featureum கொடுத்திருக்காங்க. 8 bar pressure for high rise building காக வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 8690 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 2 verified reviews இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர்ஸ் எல்லாத்தையும் Flipkart and Amazon அதெல்லாம் செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும் அப்படினா ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் நினைக்கிறேன். சைனிங் ஆஃப் ஜெய் பாபா, see you, have a nice day.